वेलकम टू सरसा समियल இன்னைக்கு எங்க வீட்டு தீபாவளி இதுதாங்க டைட்டில் நீங்க எல்லாரும் வந்து அம்மா தீபாவளி சாரீஸ்லாம் வாங்கியாச்சா Dress எடுத்தாச்சா அப்படி கேட்டிட்டு இருக்கீங்க சரி எடுத்த சாரீஸ் உங்ககிட்ட காட்டிடலாமே அப்படி சொல்லிட்டு தான் இன்னைக்கு இந்த வீடியோல நான் உங்ககிட்ட சொல்ல போறேங்க தீபாவளிக்கு பெருசா அதிகமா எடுக்கிறது இல்ல எடுத்ததே இருந்துச்சுனா கூட வெச்சுப்போம் அந்த மாதிரி தான் ஒரு ரெண்டு சாரீஸ் எடுத்துக்கங்க இப்ப பாத்துறலாங்க இப்போ நம்ம இப்போ நான் இன்னைக்கு எங்க வீட்டு தீபாவளின்னு சொல்லிட்டு இல்லீங்களா அதனால எங்க வீட்டு தீபாவளிக்கு ना इनला पड़े अभी ना उम्मीद सन्ोषमा शेर पड़ी करें अम्मा नहीं सारी वांगी अब कटी मुन्े और सारी सिल्काटन अंज ना क्वालिटी इत वो इत कलर वो ब्लौस वो ब्लौस ना स्टिच पड़े कुछ डार्का इत मेरबो अधिकम सारीस वाणामे अब ना इे वटे अब इन सारी वो ना पे दुहिल सारीसवा तल ना वीडियोसु कुटें अगे वो जूट सारी इकट सारी वो रोम नल अदा वो लिन सारीसा रोम नल पिस्ता कलर रे पिछड़ी ना पोल वीडियो अना वीडियो पाता उड़े वो सारी रोम पिछड़ा ना अंट कौशिक रिलेशन आपके फोन पड़ी सोने सारी कोरियर अनुच्छा रोम पिछड़ी अब इतना ब्यूटी अब ना पाटेटे वा आना अड़ना वीडियो पाता एलें पिस्ता कलर सारी वेणूँ केटा अभी अंतमारी नया सारीस आडर पड़ो अब ना कौशिक चलें पारें इत सी पाक रोम अलग रोम पिछड़ी इत वो तउस रुपी तांग इत कलर वो ब्लौस ब्लैक इत वो मुंदी सारी फुल पिस्ता कलर वो इतक ब्लौसूम इतमी ब्लैक वो सिल्वर जरी वी बार्डर वे ब्लौसू ना स्टिच पड़ी वैसे ना दीपावली की रेडे उड़ती अब नैचे अब ये पुणुक वो चुड़ेलता चुड़ी वेणूना दोषा चुड़ी पापा पापा एलिए ना उटे अब नमक वो मुख्यम नम्बर वीटक हेल्प को वर्गा नम्बर कुछ नमक और अलदान इनकम कमारी नम्बर एना बोनस अब उड़ता नम अड़क और इनम वे इतलें ना वो अवेल कड़क कूटी पिछड़ा ना एल्में अंत सारे ना उटें अब ये सबंदी होने वर्षों वो ना अरवकुर्ची की पोने वीटल नानूमें एलोमेंटो अरवकुर्ची की अगर वो सारी एड़ता इत वर्षों कुछ उड़ इटम कोर्ष इंतजा दीपावली वीड काल मुड़ी मध्यान अरवकुर्ची मटू मेलें सबंदी की और सारी वांगे अवारी वांगलानी ना गार्डन सारी वेणूंग सारी वांगे इतमी ना दीपावली की एल्म अपरा ये वीटल वो ड्रेस एटा इतमी दीपावली पर्चे मुड़चों एपयेमें एंग वीट सिंपल दीपावली की वह पेसा रमला वांग वांग इीट के हेल्प को वांगा सुंदरी सत्या लता एल्में अंगमा एल्में सारी वांगे अंदर सारे पाकल नम इन पातीट इत रामर पच कलर वो ये सबंदी वांगना गार्डन सारी इन पकड़े वीटकार ना वांगे पारें इत पुवदा ये सबंदी की वांगना सारी कलर रोम नल्चा इतना नम्बर पाकपो ये वीटल सुंदरी लता काटन सारी इतमी सिल्काटन वांगना रोम नल्चो वे वो ₹550 वांगनेंगे शिवा टेक्सटाइल्स वांगना अब ईविंग ये प्राक्ट हेल्प सत्यान वर्वा पिछड़ मारे कुछ और फैंसी सारी रेजी अवंगूँ अपरमे तुक पापा पणमा ₹500 पणमा कुटें अदिलाम बोनस कुछ अब अंगमा को ग्रेप सिल्क सारी वांगी अंगमा वंदे ना कुछ अटें अपरा कुछ पूनम माइक्रो पूनम सारी इतना वीटलिए इत नम्बर दीपावली अने की कटलामे अब इतक ना वो ब्लौस तेज वे अब ये कुटीमा को वांगना पारें इत वो कोट मॉडल फ्रागुदा इंपुर वांगर ऐसा फ्रागल वयसादानी चुड़ी इलाल फ्रागुदांग पापा कोट मॉडल फ्रागुदा वांगो इं कलर वो रोम नल्च अब चुड़ी ना उटे वो आनलेन वांगना अब काटें
எங்கள் பொண்ணு இந்த தடவை வந்து ரெண்டு சுடிதார் தான் எடுத்துக்கிட்டாங்க, அதுவுமே இந்த டைமில் தைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தைக்கலைங்க. இப்படி தான் நாங்கள் வந்து தீபாவளிக்கு எல்லோரும் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரெஸ் எடுத்துக்கிட்டோங்க. அப்புறம் எங்கள் குட்டிமாவுக்குங்க மத்தாப்பு, சங்கு சக்கரம், புஸ்வானம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டுமே பட்டாசுகளில் தீபாவளிக்கு வாங்கியாச்சுங்க. அப்புறம் தீபாவளி ஸ்வீட்டு காரம், இப்போ எல்லாருமே இந்த நேரத்தில் தான் நீங்கள் எல்லோரும் ரெடி பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஆனால் எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கு எல்லாருமே வந்து முன்னாடியே தீபாவளி வந்துடுதுங்க. அட்வான்ஸ்டாகவே ஒரு மாதத்துலேருந்தே தீபாவளி ஆரம்பிச்சிது. அதுவும் அந்த ஒரு 10 நாள் வந்து கண்டினியூஸாக ரெசிபி கொடுக்குறோமா, அதுலேயே எல்லா ஸ்நாக்ஸும் வந்துடுது. அதனால் வந்து தீபாவளிக்குன்னு ஸ்பெஷலாக பண்ணலைங்க, அந்த பண்ணதே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே அப்படியே வச்சாச்சுங்க. அதுவும் இந்த வருஷம் எனக்கு முடியாதனால எங்கள் பொண்ணு ஸ்ட்ரிக்டாக கண்டிஷன் போட்டா, இப்போ 4 நாள் முன்னாடியே எல்லாமே பண்ணி யார் யாருக்கெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து அனுப்பணுமோ எல்லாம் கொடுத்து அனுப்பிடலாங்கம்மா, நீங்கள் வந்து கம்ப்ளீட் ட்ரெஸ்ஸில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் அவங்களே எல்லாமே பேக் பண்ணி எல்லாமே கொடுத்து அனுப்பிட்டாங்க. ஏன்னா நமக்கு வந்து ரம்ஜான்னா வந்து ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கொடுத்து அனுப்புகிறாங்க, அப்புறம் வந்து கிறிஸ்மஸ்க்கு அவங்க கொடுத்து அனுப்புகிறாங்க. நம்மளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரி அன்பை பரிமாறிக்கணும் இல்லைங்களா, அதனால் வந்து அந்த மாதிரி எல்லாமே எங்கள் பொண்ணுக்கு தெரிஞ்சது எல்லாமே போட்டு எடுத்து எல்லாருக்கும் கொடுத்து அனுப்பிட்டாங்க. இப்போ வாங்க, இப்போ என்னென்ன சீட்டுக்காரன் எங்கள் வீட்டில் இருக்குது அதையும் நம்ம போய் பார்த்துடலாங்க. இப்போ இங்கே இருக்கிறது எல்லாம் தான் எங்கள் வீட்டு தீபாவளி ஸ்நாக்ஸு. நான் வந்து நிறைய ரெசிபிஸ் வந்து ஆடி பதினெட்டப்பே நான் வந்து ஓமப்பொடி, மிக்சரு, லட்டு இது எல்லாமே அந்த அப்பவே எடுத்து வச்சுட்டேன். அதையெல்லாம் நான் வந்து இப்போ தீபாவளி ரெசிபிஸ்க்கு போட்டேங்க. அப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முறுக்கு, எங்களோட ப்ராடக்டில் தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி முறுக்கு சுட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் கொடுத்து அனுப்பிட்டு வீட்டுக்கும் இப்போ இந்த அளவுக்கு வச்சாச்சுங்க. ஏன்னா எப்பயுமே கொஞ்சம் நான் மாவு அரைச்சி தான் செய்வேன், ஆனால் எங்கள் பொண்ணு வந்து இல்லைம்மா இந்த தடவை நம்மளோட மாவுலேயே சுட்டலாம், நீங்கள் அரைச்சிட்டுலாம் கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து ஹெல்ப்புக்கு வரவங்கள எல்லாருமே பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த சீடை, இந்த சீடை ரெசிபியும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதுவுமே எல்லாருக்கும் கொடுத்தது போக இங்கே இருக்குது, இன்னும் கொஞ்சம் பேக்கிங் இருக்குங்க, கொடுக்க வேண்டியதும் இருக்குது. யார் யாருக்கெல்லாம் கொடுக்க முடியுதுன்னு தெரியல. இந்த மாதிரி எங்கள் பொண்ணு கவர் எல்லாருமே ஸ்டாப்லரு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கு பேகு தனியாக கொடுத்து அனுப்புறதுக்கு எல்லாத்தையும் ரெடியாக வச்சுருக்காங்க. இதில் இருந்து தான் எல்லாமே கொடுத்து அனுப்புகிறோம். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா அதிரசம், அங்கம்மா வந்து அதிரசம் செஞ்சாங்க இல்லைங்க, அந்த அதிரசம் தான் இதில் வச்சுருக்கோம். இது வந்து டாக்டர் சக்கிவேல் டாக்டர் வர இல்லைங்களா, அவங்க அம்மா வந்து எனக்கு நாமக்கல்லேருந்து கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க, அன்போடு கொடுத்து அனுப்புகிறாங்க பாருங்க. அப்புறம் ரவா லட்டு, இந்த ரவா லட்டுமே வந்து கொஞ்சம் அதிகமாக எங்கள் பொண்ணு போட்டு ஹெல்ப்புக்கு வரவங்களெல்லாம் வச்சு அவங்க உருட்டிட்டாங்க. இதையுமே எல்லாருக்கும் பேக் பண்ணி கொஞ்சம் கொடுத்து அனுப்பிட்டு ஒரு பாக்ஸ் அளவுக்கு எங்கள் வீட்டில் வச்சுட்டாங்க. அடுத்ததான் மைசூர் பாகு, இந்த மைசூர் பாகு நான் உங்களுக்கு அடிக்கடி கொடுத்தேன். அவங்க லிங்கத்தூர்லேருந்து, அவங்க ராணி உப்புடமங்கலத்துலேருந்து அவங்க வந்து செஞ்சாங்க. அது வந்து இப்போ முன்னாடியே செஞ்சதுனால அதெல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து அப்பயே இதாகிடுச்சுங்க. இது வந்து நான் மறுபடியும் செஞ்ச மைசூர் பாகு, எல்லாருக்கும் கொடுத்து அனுப்புறதுக்காக கொஞ்சம் செஞ்சோம். அந்த மைசூர் பாகு தான் இதில் இருக்குது. இதில் என்ன இருக்குது, இது வந்து எங்கள் பொண்ணு யாருக்கும் கொடுத்து அனுப்புறதுக்காக இப்போ பேக்கெட் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இதில் வந்துங்க இனிப்பு முறுக்கு, இந்த இனிப்பு முறுக்கு ரெசிபி நான் இன்னும் உங்களுக்கு கொடுக்கல, பார்க்க நான் முடிஞ்சால் தீபாவளிக்குள்ளே கொடுத்துறேங்க, இல்லைன்னா தீபாவளி முடிஞ்சாது நான் கொடுத்துட்றேன். இந்த முறுக்கு வந்து இங்கே திருவாரூர் அக்கா இருக்காங்கல்லங்க, அவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்கல்ல, அவங்களும் எங்கள் சம்மந்தியும் சேர்ந்து தான் செஞ்சாங்க. இந்த முறுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த முறுக்கெல்லாம் செஞ்சு இப்போ காலியாக போகுதுங்க. அப்புறம் இந்த பேச்சம்பளம் எங்கள் வீட்டில் டேபிள் மேலேயே எப்பயுமே இருங்க, எல்லாருமே ஆளு கண்டு எடுத்துக்குவோம். இவ்வளோதாங்க எங்கள் வீட்டு தீபாவளி ஸ்வீட் காரம் இந்த வருஷம் இவ்வளோதான். எப்பயுமே வருஷம் வருஷம் தீபாவளிக்கு முதல்ல அது வரைக்கும் நான் செய்வேன், குலோப் ஜாமுன் செய்வேன், லட்டு செய்வேன், எல்லாமே செஞ்சுட்டு இருப்பேன். இந்த வருஷம் அதெல்லாம் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு பொண்ணு வந்து அம்மா அவங்களோட உடம்ப தாங்கமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நானும் வந்து சரி இதோட போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிப்பாட்டிட்டேங்க. இது எங்களோட சரஸ்வஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் முறுக்கு மாவில் தாங்க நாங்கள் செஞ்சோம். எங்கள் வீட்டில் வந்து ஹெல்ப்புக்கு வர்றவங்களே எல்லாருமே பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்புறம் ரவா லட்டுக்குமே வந்து எங்கள் பொண்ணு வறுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து அதையும் உருட்டிட்டாங்க. அவங்களே எல்லாம் பண்ணி இந்த மாதிரி பேக் பண்ணி பக்கத்தில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் முடிஞ்ச வரைக்கும் கொடுத்தங்க. இந்த மாதிரி எல்லாமே பேக்கிங் போட்டு கொடுத்தாச்சு. அப்புறம் வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு எனக்கு வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் நானே புடவை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். நானே போய் அவங்கள கூட்டிகிட்டு போய் எல்லாருக்கும் புடவை எடுத்து கொடுத்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த மாதிரி தான் எங்களோட தீபாவளி இந்த வருஷம் வந்திருக்குங்க. நீங்களும் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுங்க தீபாவளியை. எல்லாருக்கும் என்னோட அட்வான்ஸ்டு தீபாவளி வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, மறுபடியும் சந்திப்போம்.